இப்போ இந்த வீட்டில் நம்ம இதை பற்றி பேச போகிறோம்னா இப்போதைக்கு யூடியூப்லேயே இருக்கிறது டாப் பண்ண ஒரு கான்ட்ரவர்சி தான் இது பிஎஸ் கேமிங் ஹேக்கர். அந்த கான்ட்ரவர்சி பற்றி தான் பேச போகிறோம். இந்த கான்ட்ரவர்சி எப்படி தொடங்கிச்சுன்னா, பிவிஎஸ் கேமிங் அவரோட ஸ்குவாடையும் கூட்டிட்டு ஒரு ரேங்க் மேட்ச் போயிருக்காரு. அதில் பிவிஎஸ் பையன் அவங்க ஒரு ட்ரெஸ் போட்டு போயிருக்காங்க. அந்த ட்ரெஸ் இன்விசிபிளாக இருக்கும், எனிமிக்கு தெரியாது. அப்படி ஒரு ட்ரெஸ் போட்டிருக்காங்கன்னே தெரியாது. அப்படி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போயிருக்காங்க. அந்த போட்டுட்டு எனிமி அடிச்சு காட்டியிருக்காங்க. அவங்க பண்ண நோக்கம் இப்படி ஒரு பக் இருக்குது அப்படின்னு அந்த நோக்கத்துக்கு வேண்டி அவங்க பண்ணியிருக்காங்க. எனிமி டீமும் அப்போது இவங்க ஒரு டீமை அடிச்சிட்டாங்க இப்படி இதை யூஸ் பண்ணி, இந்த பக் யூஸ் பண்ணி. அப்போ எனிமி டீம் கோவம் வந்துட்டு இந்த பக் அப்போது அவங்க அவங்கள ஒரு கிராண்ட் மாஸ்டர் ஏதாவது புஷ் பண்ணிகிட்ருக்கலாம். அப்போ அவங்க இது ஸ்பெக்டாக் பண்ணிகிட்டு இருக்கும்போது இவங்க அடிச்சுட்டு இருக்காங்க. பட் எனிமிக்கு எதுவுமே தெரியாது. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, எப்படி அவங்க ஹேக்கர்னு தான் நினைப்பாங்க. அதே உள்ள ஹேக்கர்னு நினச்சி தான் இது பண்ணியிருக்கு. அதனால தான் பிஎஸ் கேமிங் ஹேக்கர் அப்படின்னு ஒரு இது அதுக்கு அப்படின்னு சொல்லி பிஎஸ் கேம் ஹேக்கர் இல்லைன்னு சொல்லி இங்கிட்ட நிறைய வீடியோஸ் போட்டிருந்தேன் நிறைய பேர். ஸோ அதுக்கு ஒரு ஆள் இங்கே பிஎஸ் கேமிங் ஹேக்கர்லன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கு. அதுக்கடுத்து ஹிந்தி பசங்களை எல்லாத்தையும் செம்ம கிழிச்சு விட்டுருக்கு. நீங்கள் எப்படி எங்களை பற்றி சொல்லலாம். இப்போ அஸ்வின் போனப்பெல்லாம் இதே தான் சொல்லிட்டு இருந்தீங்க, அஸ்வின் ஹேக்கர்னு. இப்போ பிஎஸ் போனோடனே அவங்க பிஎஸ் ஹேக்கர்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அப்படி இப்படி சொல்லிட்டு இருக்கு. இது அப்போ இவங்களுக்கு சொல்லி வடகன்ஸ்மாக இருப்பானுங்களா அவனோட இங்கே வீடியோ போட்டாங்க தமிழ் பசங்களை பற்றி நீங்களே வேஸ்ட்டு ஆனால் ஊனா அப்படி இப்படி வீடியோ போட்டு இப்போதைக்கு ஃப்ரீ பிவிஎஸ் ஹேக்கர் அப்படின்னு தொடங்கின கான்ட்ரவர்சி இப்போ தமிழ்நாடு வெர்சஸ் வடக்கன்ஸ் அப்படின்னு நிற்கிது. இது எங்கே போய் முடியும்னு தெரியவே இல்லை. இந்த கான்ட்ரவர்சி ஸ்டார்ட் ஆகிட்டு இப்போதைய போயிட்டுருக்கு. ஸோ இல்லை யார் மேலே தப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு சைடு மேலேயும் தப்பு இருக்குது. முதல்ல பிவிஎஸ் சைடு உள்ள தப்புன்னா அங்கே அந்த பக் யூஸ் பண்ணி அடித்தது தப்பு. வேணுமானா அது கிளாசிக் மேட்ச்சில் ஏதாவது ட்ரை பண்ணியிருக்கலாம். அவங்க ரேங்க்டு மேட்ச்சில் போய் எனிமி ஸ்குவாடை முடிச்சது அது தப்பு. அப்போ யாராக இருந்தாலும் அந்த டைம் பார்த்தா ஹேக்கர்னு சொல்லுவாங்க, அது தப்பு. அது எப்படி இருந்தாலும் அவங்க பண்ண தப்பு தான். இது கிளாசிக் மேட்ச் ஏதாவது போட்டிருக்கலாம், அது எதுக்கு ரேங்க்டு மேட்ச் போகணும், அது அவங்க தப்பு. அதே அடுத்தது அவர் சொன்ன உடனே அந்த வடக்கன்ஸும் சும்மா இல்லையே இங்கே உள்ள எல்லாரையும் பற்றிலாம் தப்பு போட்டிருந்தானுங்க. அதுவும் அவனை பண்ண தப்பு. பிவிஎஸ் பண்ண தப்பு மட்டும் எல்லாரையும் போட்டது அவனுக்கும் தப்பு இருக்குது. ரெண்டு சைட்லேயும் தப்பு இருக்குது. தப்பு சமம் போச்சு அப்படின்னு சொல்லி முடிச்ச வேண்டியது வேறு வழியே இல்லை.